ஹே அண்ட் விதிங்களே டுடே சாட்டர்டே மார்னிங். இன்றைக்கி நம்ம அம்மா வீட்டில் இருக்கிறதுனால நம்மளுக்கு குக்கிங் வேலைலாம் இதில் மார்னிங் ரொட்டீன் மட்டும்தான். அத்திப்பழம் மாமா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை டெய்லி சாப்பிட சொல்லியிருக்காங்க ப்ளட் விடுறதுக்காக. நான் சாப்பிட்ருக்கேன். யார் யார் சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அம்மாவுக்கு ஒர்க் கொஞ்சம் பண்ணி கொடுத்தேன். சும்மா இருக்கக்கூடாது இல்லையா, அதனால் பண்ணிவிட்டு அப்படியே அதே இடத்துல உட்காந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கு கொஞ்சம் டிசைன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வெளியே போகலான்னு போனால் தெரியாமல் கால் வேறு இடிச்சிருச்சு. செம்ம வலி. மாமா கொஞ்சம் ஆயில் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. என்னால் தாங்கவே முடியல. எப்போ இடித்தாலும் வீங்கிடுது. அது ஏன்னு தெரில. போய் பார்க்கணும் என்னன்னு. அப்புறம் தம்பியும் மாமாவும் நெல்லிக்காய் சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு பொரிச்சிட்டு அது கீழெல்லாம் விழுந்துருச்சு. அதெல்லாம் பொறுக்கிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சு நானும் மாமாவும் சாப்பிட்டோம். சரி, ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில்